ஹலோ buddies, வெல்கம் டு yalagiri trip mini vlog. நாங்கள் ஒரு ஹேர்பின் பெண்டில் காரை நிறுத்திட்டு இங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த க்ளவுட்ஸ் ரோட்டில் விளையாடிட்டு இருந்தோம். அப்போது கார் மேலேருந்து கீழே போகிறதும் கீழேருந்து பெண்டு தாண்டி மேலே போகிறதும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. சுத்தமாக ரோடே தெரியலைங்க, அவ்வளோ க்ளவுட்ஸாக இருந்து. இந்த பிக்கு தான் வந்து இப்போ என்னோடய வால்பேப்பராக இருக்குது. அந்த மரம், அந்த க்ளவுட்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இங்கெல்லாம் கார் ட்ரைவ் பண்ணுறதுக்கு செம்மையாக இருக்கும், அட்வென்ச்சர் ட்ரிப்பு மாதிரி. அங்கே நிறைய ஆட்டோஸ்லாம் செம்ம கலர்ஃபுல்லாக லைட் போட்டு போயிட்டு இருந்தது. அப்பப்போ நீங்களும் இது மாதிரி அட்வென்ச்சர் ட்ரிப்லாம் போயிட்டு வாங்க. என்ன தான் நம்ம வந்து டவுன் மால் அப்படின்னு சுற்றினாலும் இந்த மாதிரி நேச்சுரல் பிளேஸ்க்கு வந்து ஃபேமிலியோடு போகிறது ரொம்ப மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். எனக்குலாம் இந்த மாதிரி ஹில்ஸுக்கு போகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்னொரு மினி விளாகில் பார்க்கலாம். இன்னும் நிறைய மங்கி விளாக்ஸ்லாம் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணி